சரி, இந்த ப்ரொஜெக்டரோட ஃபேன் டெஸ்ட் எவ்வளோ அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நம்மக்கிட்ட வந்து உங்களுக்கு சவுண்ட் மீட்டர் இருக்குது. ஸோ இதில் நான் பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு 80 டெசிபிள் காட்டுது பாருங்கள். ஸோ நான் இப்போ ப்ரொஜெக்டர் பக்கத்தில் எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ காட்டுது அப்படின்றது பார்க்கலாம். ஸோ நார்மலாக வந்து 60 டெசிபிளுக்கு கம்மி இருக்கிறது எல்லாமே வந்து குவைட் ப்ரொஜெக்டர். நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஏசியில் இருக்கிற ஃபேன் கூட ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு மூவி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த உஷ்ஷின்னு சவுண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாக வரும். ஸோ அதனால யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் கூட சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஸோ வேறு லெவல் கைஸ். ஃபேன் பக்கத்துலேயே எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்போ கூட உங்களுக்கு 50 தான் காட்டுது, 60க்கு மேலே காட்டல. ஸோ அதேமாதிரி இங்கே வைக்கிறேன். ஸோ இங்கே வந்து 40 தான். கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு 40 அப்படி வருது. இன்னும் ப்ரொஜெக்டர்லேருந்து தள்ளி வந்தீங்கன்னா எவ்வளோ வருது காட்டுறேன்.